வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம பேச போகிற டாபிக்கு நமக்கு கொஞ்சம் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி யாருமே நினைக்கணும்னா இது எல்லாருக்கும் ஒருத்தருக்கும் சம்மந்தப்பட்ட புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சப்ஜெக்ட் பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு அது அந்த ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்கோம் நம்ம நிறையாவே. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஏன்னா கரண்ட் இல்லை, அதனால லைட்டிங் இல்லாமல் தான் பேச முடியும் இன்னைக்கு. நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம பேசுகிற சப்ஜெக்ட் மழை அப்படின்றது இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எல்லா ஏரியாவிலும் நேற்றைய நியூஸ் சேனல்லாம் சொல்லியிருந்தாங்க எந்தெந்த இடத்துல எத்தனை பர்சன்டேஜ் அதிகமாக பேஞ்சிருக்கு அப்படின்னு. பட் அந்த மாதிரி மழை பெய்யும் போது நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. மழை பெஞ்சா நல்லது, பட் ஆனால் அதுவே ஒரு பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சென்னை பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேயே இது 2வது டைம் தண்ணியில் மிதந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எதனால அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தண்ணி நம்மகிட்ட வரல, நம்ம தான் தண்ணிகிட்ட போய் வீடு கட்டியிருக்கோம். அது இருக்கிற இடத்துல வீடு கட்டிட்டோம். ஸோ அதனால தான் அது வருது அப்படின்றது தெரியுது. பட் இதையே எல்லாருமே தான் சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம போய் வீடு கட்டிட்டோம், நம்ம போய் தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கோம், அதனால தான் தண்ணி வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆமாம், அது உண்மைதான். பட் ஆனால் இதை எப்படி தடுக்கிறது? இதையே பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம், எப்படி அதுலேருந்து அதுக்கான சொல்யூஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மக்கிட்ட ஏகப்பட்ட விஷயம் தப்பு இருக்குது. ஸோ நம்ம கவர்மெண்ட்டையோ இல்லை பக்கத்தில் உள்ளவங்களையோ அடுத்த வீட்டில் உள்ளவங்களையோ இது மாதிரி குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏகப்பட்ட விஷயம் மாற வேண்டிய நிறைய கட்டாயமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு காது, மூக்கு, தொண்டை, வாய், ஹார்ட், பிரெயின் இதெல்லாம் இருந்தால் தான் மனுஷன். அதே மாதிரி தான் 5 பூதங்கள் இருந்தால் தான் இந்த உலகம், அதாவது இந்த எர்த்து அது உயிர் உள்ளதாக இருக்க முடியும். இப்போ இதில் நம்ம 5 பூதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிலம், நீர், காற்று, ஆகாயம், ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை ரொம்ப முக்கியமாக நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா நம்ம ஹார்ட்லாம் எப்படி கரெக்டாக இருக்கணுமோ அதே மாதிரி நம்ம உலகம் இயங்கணும் அப்படின்னா இந்த 5 பூதங்களும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு தான் அது பிரச்சனை. அது நம்மளால தாங்க முடியாத பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு கொரோனா வருது, புயல் வருது, வெள்ளம் வருது, கடல் மேலே வருது, சுனாமி வருது. எல்லாமே நம்ம பண்ணுற விஷயம். நம்ம இயற்கைக்கு மாற்ற நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஸோ அப்படி பண்ணும்போது இப்படிலாம் நடக்குது. ஸோ உதாரணத்துக்கு காற்றை நம்ம என்னத்தை மாசுபடுத்துகிறோம், காற்று தானான மாசாயிட்டு இருக்கு, நமக்கு என்ன அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட பைக் சவுண்டு வெளில கேட்கணுன்றதுக்காக புருன்னு வச்சுக்கிட்டு அந்த சைலன்சர்லாம் ஆல்டர் பண்ணிக்கிட்டு சிக்னலில் நின்று ஆக்சிடென்ட் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ நம்மளை 4 பேர் பார்க்கணும் அப்படின்றதுக்காக. பட் நம்மளை நாளைக்கு 4 பேர் பார்க்கறதுக்கே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துல நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். சிக்னலில் போய் நிற்கிறோம் அப்படின்னா வண்டியோ இல்லை காரையோ நம்ம ஆஃப் பண்ணி வைக்கலாம். சிக்னல் முடிஞ்சோடனே ஸ்டார்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ அதை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால் முடியும். பட் ஆனால் நம்ம செய்யணுன்ற அந்த எண்ணம் இன்னும் வரல. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்ய ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளோட அடுத்த தலைமுறை நிம்மதியாக வாழ முடியும். ஸோ இது காற்றுக்கு நான் சொல்லியிருக்கிற ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் இருக்குது. இதை மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது காற்றை மாசுபடுத்தாமல் இருக்குது. ஸோ அதை மாதிரி நம்மளால் எந்தெந்த இடத்துல உதாரணத்துக்கு நிலம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதையும் நம்ம நிறைய மாசுபடுத்திட்டு இருக்கோம். குப்பையை போடுறது மட்டும்தான் அப்படின்னா குப்பையில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு கட்டுற இடத்துல நிறைய கம்பி இருக்கும், ப்ளஸ் நம்ம சிமெண்ட் வாங்குற அந்த சாக்கு இருக்கும், கேரி பேக் இருக்கும். அங்கே உட்காந்து நம்ம வீடு கட்டுறவங்க டீ குடிப்போம், அந்த டீ கிளாஸை போடுவோம் இங்கே, அதாவது அந்த டீ கப்பை அப்படியே கொண்டு வருவோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் குப்பை. ஸோ ஒரு குப்பையை மட்டும் சொல்கிறோம்னா குப்பையில் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு பல்ப் உடையும், அந்த பல்ப் அப்படியே போட்டு வருவோம். ஸோ அந்த பல்ப்பு அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம சாதாரணமாக நினச்சி விட்டுட்டு வரதான் நிலம் மாசுபட்டு இருக்கு. இதை மாதிரி ஆகாயத்தை மாசுபடுத்துகிறோம் அப்படின்னா ஆகாயத்தை என்ன அப்படின்னா மேலே ராக்கெட்டை விடுறோம், அது வீணாக போச்சுன்னா அங்கேயே தான் அது சுற்றிட்டு இருக்கு. இதை மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அதனால நமக்கு விழிப்புணர்வு நம்மளால முடிஞ்சது சின்ன சின்ன விஷயத்த பண்ண ஆரம்பிச்சா மட்டும்தான் இதில் தப்பிக்கலாம். நம்ம நாடு எந்த அளவுக்கு ஒரு அழகான சீதோஷண நிலை உள்ள நாடு அப்படின்றத பார்க்கறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஊரில் தான்
டைகர், லயன் ரெண்டுமே வாழ்ற ஒரே நாடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சவுத் ஆப்பிரிக்கா போனீங்கன்னா நீ வந்து லயன் பார்க்கலாம் அப்படின்லாம், டைகர் வந்து இந்த பக்கம் ஆஸ்திரேலியா இந்த பக்கம் போனீங்கன்னா பார்க்கலாம். பட் ஆனால் ரெண்டுமே ஒரு ஊரில் வாழுது அப்படின்னா அது நம்ம ஊர். பட் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தட்பவெப்பநிலை உள்ள ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான இந்தியா அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்து எப்படி மாஸ் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் சாதாரணமாக தெரிஞ்ச விஷயம். பட் ஆனால் அது நமக்கு என்ன அப்படின்னு போயிட்டு இருக்கும். ஸோ அதனால வந்து மிகப்பெரிய ஒரு விளைவை தான் சந்திக்க மாதிரி ஆகிடும். ஸோ அதனால இன்னைக்கு தண்ணி நம்ம ஊருக்குள்ள வருது அப்படின்னாக்கா நம்மளும் ஒரு காரணம். உதாரணத்துக்கு ஒரு வீட்டை கூட்டுறோம், குப்பை அள்ளுறோம் அப்படின்னா குப்பைக்காரர் வந்தால் குப்பையில் போட்டுருவோம். ஸோ கார்பரேஷன் வண்டி வரும்போது கார்பரேஷன் போடுவோம். அப்படி இல்லைன்னா குப்பை நிறைய இருக்குது அப்படின்னு அப்படியே ஒரு கேரி பேக்கில் கட்டி போகிற இடத்துல போட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி போடும்போது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து மழை பெஞ்சுது, கூவமுறை வந்து கிளியர் ஆகிட்டு, அடையாறு ஆற்றுல வந்து அது மாதிரி எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு ஸோ கிளியராக இருக்குது அப்படின்றத நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் ஒரு ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து அந்த ஸ்பாஞ்சில் வந்து நம்ம எங்கே நிறைய டெய்லி ஊற்றிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு மேலே தண்ணி எடுத்து ஊற்றுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு இது கிளியர் ஆகும் நீங்கள் நினச்சி பாருங்க. நம்ம மேலே உள்ள அந்த இங்கு மட்டும்தான் கிளியர் ஆகும், கீழே படிஞ்சிருக்கிறது அப்படி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற கூவமும் ப்ளஸ் வந்து அடையாறும் ப்ளஸ் நம்மளோட கடலும் அப்படி தான் இருக்குது. அடிச்சுட்டு போகிறது எங்கே போகுது? கடலில் தான் போகுது. மெரினா பீச்சு 3 நாளைக்கு கருப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். 3 நாளைக்கு ஏன் கருப்பாக இருக்குது? நம்மள்கிட்டேருந்து அடிச்சுட்டு போன அந்த அழுக்கு தான் அங்கே பீச்சில் கருப்பாக இருக்குது. இந்த மாதிரிலாம் சீதோஷ நிலை நம்ம சுற்றி இருக்கிற அந்த சுற்று வட்டார சூழ்நிலை வந்து சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்த லெவலுக்கு போக முடியும். இது வந்து இன்னைக்கு நாளைக்கு நடந்துருமா? நடக்காது. மினிமம் 10 வருஷம் 15 வருஷம் அப்படி ஆகலாம் இந்த ரிசல்ட்டை நம்ம எடுக்கிறதுக்கு. அதாவது தண்ணி இல்லாமல் ஒரு இடத்துல இருக்கணும், வந்து சென்னை உள்ள தண்ணி வரக்கூடாது அப்படின்னா நம்மளும் கவர்மெண்டோட சேர்ந்து ஒத்துழைக்கணும். அவங்க ஏதாவது ஒரு சட்டம் போடுறாங்க, இந்த இடத்துல இது பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்றாங்கன்னா இமீடியட்டாக அதை நம்மளால பண்ணாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் இதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியில் வர முடியும். இன்னைக்கு நம்ம வந்து சென்னையில் தண்ணி வருது அப்படின்றோம். செம்பரம்பாக்கம் 15 தண்ணி வந்தப்போ செம்பரம்பாக்கத்தில் இருக்கிற ஏரியா அப்போ தான் நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். செம்பரம்பாக்கத்தில் இவ்வளோ பெரிய ஏரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சென்னையில் இருக்கவங்களுக்கு மேபி தெரிஞ்சுக்கலாம், வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. சென்னையிலேயே நிறைய ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். பட் இப்போ வந்து கொசத்தலையாளில் வந்து வெள்ளம் வருது அப்படின்றாங்க. ஸோ அது இருக்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ தான் தெரியும். ஸோ சென்னையை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அழகான ஊர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மலை, இன்னொரு பக்கம் பார்த்தா அழகான ஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு ஊர். அதில் தொழில் சம்பாத்தியத்துக்கான வழிமுறைகள் எல்லாமே டெக்னாலஜியோட வளர்ச்சி இது எல்லாமே ரொம்ப உச்சத்தில் இருக்கு. அழகான ஒரு ஊர். பட் ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம ஸ்ட்ரகிள் ஆகிறது வந்து ஒருத்தரோட இண்டிவிஜுவலோட முயற்சி இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து வெளில வர முடியும். இதெல்லாம் நீ பேசுறிய எப்படி வாயால் எல்லாம் பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆமாம், வாயால் பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம செயலில் ஒருத்தரும் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் சென்னையை பார்க்குறதுக்கு. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை சுற்றி நிறைய உயிரினம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குளம், ஒரு ஏரி இருக்குது அப்படின்னா எத்தனையோ ஏரி எத்தனையோ குளம் இருந்து மறைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஏரி குளத்தினால என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது மழை காலத்தில் தண்ணியை தேக்கி வச்சுக்குது. ஸோ வெய்ய காலத்தில் நமக்கு தண்ணியை கொடுக்குது. இது இல்லாமல் மறைமுகமாக அதில் எத்தனையோ உயிரினங்கள், பாம்பு, ஆமைகள், அது இல்லாமல் சின்ன சின்ன உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாமே அந்த நீர் ஆதாரத்தை வச்சு தான் இருக்குது. ஸோ நீர் அப்படின்றது இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமும் இல்லை. மற்ற எந்த உயிரினமும் இல்லாமல் நம்ம மனித உயிரினம் இல்லை. அதே மாதிரி நம்ம மனித உயிரினம் மாதிரி வேற எந்த உயிரினமும் சுற்றுச்சூழலுக்கான தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயத்த எதுவுமே செய்யறதில்லை, நம்ம தான் செய்கிறோம். பட் ஆனால் நமக்கு வந்து எல்லாமே தெரியும். பட் ஆனால் அதை பற்றி புரிஞ்சிக்காம இயற்கை எது செஞ்சாலும் தாங்கிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு எதை வேணா செஞ்சுட்டு இருக்கோம். பட் அது திருப்பி நம்ம கிட்ட செஞ்சதுன்னா நம்மளால ஒன்றுமே தாங்க முடியாது. ஸோ அதனால வந்து சுற்றுச்சூழலை எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாருங்க. ஒரு இடத்துல தண்ணி
தேங்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்மளோட பங்கு ஏதாவது இருக்கா, அதை நவுத்தி விட முடியுமா, இல்லை அந்த இடத்துல எதனால அந்த தண்ணி தேங்குது, குப்பை போட்டிருக்காங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு மண் கொட்டி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஏன் நடக்குது, எங்க இதுக்கான தீர்வு இருக்கு. சின்னதா ஒரு எஃபோர்ட் அந்த இடத்துல உள்ள கார்பரேஷன்ல ஐயா அந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி சொல்லலாம். இல்லை கவர்மெண்ட்டுக்கு என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஒரு நாளைக்கு வண்டி வரல அப்படின்னா குப்பை வண்டி வெயிட் பண்ணி மறுநாள் போடலாம். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ஒத்துழைப்புகளை பண்ணாலே நம்ம வந்து ஒரு பெரிய பலனை வந்து அடையலாம் அப்படின்றது தான் என்னோட ஒரு சின்ன தாட்டு. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க. நம்மளால சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் வராமல் பார்த்துக்கோங்க. சுற்றுச்சூழல்ன்றது ரொம்ப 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 ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு சுச்சுவேஷன். இன்னைக்கு இருக்கிற தலைமுறை நம்மளே கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்த தலைமுறை இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்வாங்க. அதுக்கு அடுத்தடுத்த தலைமுறைலாம் எப்படி வாழ்வாங்க, எதை நம்பி இருப்பாங்க. இன்னைக்கே காற்று மாசு அப்படின்றோம். நம்ம படத்துல தான் பார்ப்போம், பின்னாடி ஒரு மரத்தை வச்சுக்கிட்டு ஆக்சிஜன் வந்து மூக்கில் இது மாதிரி வச்சுட்டு போவாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் வந்துருமோ அப்படின்னு பயமா இருக்கு. ஏன்னா காற்று மாசு அப்படின்றதெல்லாம் இந்த அளவுக்கு இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கு. ப்ளஸ் இப்போ தண்ணியில வந்து ஊருக்குள்ள தண்ணி வந்து ஒரு 3 மாசத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா அங்க நம்ம எப்படி வாழ முடியும், நம்மளோட வாழ்வாதாரம் என்ன வருது அந்த 3 மாசத்துக்கு. இது இல்லாம கொரோனா இது மாதிரி எல்லாமும் இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் வந்துகிட்டே இருந்ததுன்னா நம்மலாம் எப்படி தான் இருக்கிறது, என்னதான் வாழ்வாதாரம், எப்படி தான் வாழறது, இது எல்லாமே சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுறதுனால தான் நமக்கான பிரச்சனைகளை நம்மளே தேடிக்கிறோம் அப்படின்னு தான் இந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நான் பேசுறேன். அதனால சுற்றுச்சூழலை எந்த அளவுக்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாருங்க. என்னென்னலாம் பாதுகாக்கலாங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல எச்சு துப்பலாம் வேணாம், துப்பிதான் ஆகணுமா, துப்பாம இருக்கலாம் நம்ம கண்டிப்பா. பட் ஆனால் தேவையில்லாம துப்புவோம். ஒரு இடத்துல எதுவுமே ஒரு சுத்தமா இருக்கும், எதுவுமே இல்லாம இருக்கும், அந்த இடத்துல வந்து நம்ம ஏதாவது போட்டு வைப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நமக்கு தோன்ற சின்ன சின்ன விஷயங்களை பண்ணாலே, நம்ம சுற்றுச்சூழலை நம்ம பார்த்துக்கிட்டாலே அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது யாரோ பார்ப்பாங்க, நமக்கு என்ன, இந்த இடத்துல எச்சு துப்புவோம், அந்த இடத்துல குப்பையை போடுவோம், அந்த இடத்துல ஏதாவது கொட்டி வைப்போம், இந்த மாதிரி உடஞ்சதை தூக்கி போடுவோம், அது மின் கழிவுகள், இது மாதிரி என்னென்னலாம் வீட்டில் ஏதாவது ஒரு பல்ப் உடையுது அப்படின்னா அதை தூக்கி போட்டுருவோம். பட் அதை எடுக்கிறவங்களும் மனுஷன் தான். ஸோ அது கையில் கிழிச்சிடும். அது எப்படி கொடுக்கலாம், அதை வந்து இப்போ குப்பை எடுக்க வராங்கன்னா அதை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து குப்பை எடுக்கிறவங்கள்ட்ட இது வந்து இது மாதிரி டியூப் லைட்டு உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க அதற்கான செக்ரிகேஷன் பண்ணி அதை எடுத்துட்டு போயிடுவாங்க. பட் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி குப்பை தொட்டியில் போட்டுட்டு நம்மளும் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். பட் அவங்க வந்து குப்பை தானே எடுக்கும் போது அவங்க கையில் எடுக்கணும். ப்ளஸ் அது வந்து அங்கே வந்து சிந்தி கிடக்கும். ஸோ இப்படி எல்லாமும் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நம்ம நினைச்சாலே மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தெல்லாம் செய்யலாம். பட் ஆனால் இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு அதுக்கு ரிசல்ட் கிடைக்குமா, நான் வந்து குப்பையை போடல அடுத்த வருஷம் தண்ணி நிற்காதா சென்னையில் அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லாரும் ஒன்றா தான் இருக்கோம், நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒன்று சேர்றோம். பட் ஆனால் அந்த ஒற்றுமையை வந்து இந்த மாதிரி சுற்றுச்சூழல் பாதுகாப்புலேயும் நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒரு அழகான ஒரு சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் அவங்களும் வாழ்வாங்க. இல்லைன்னா நாளுக்கு நாள் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம் முடிஞ்சு நீங்களும் நானும் செய்யலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக இது வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு ரொம்ப டஃப்பாகிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களோட வாழ்க்கை முறையே மாறும். நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கோ இல்லை வந்து சந்திரன்லேயோ போய் வாழ முடியாது. ஸோ அந்த ராக்கெட்டை விட்டு பார்க்க முடிஞ்சு நம்ம போய் வாழறது அப்படின்றது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அது மேபி ஃபியூச்சரில் ரொம்ப காலம் கழிச்சு நடக்கலாம். பட் ஆனால் இப்போதைக்கு நம்ம இன்னும் ஒரு 2-3 தலைமுறையெல்லாம் இங்கே 2-3 தலைமுறைக்கு அப்புறம் எப்படி வாழ்வோம் அப்படின்றது ரொம்ப ஒரு கேள்விக்குறி. அதனால திரும்ப திரும்ப சொல்கிறேன், சுற்றுச்சூழலை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. நம்ம நலமுடன் வாழ்வோம். தேங்க்யூ.